grew up in a place where they told you what to chase, told you how to run the race. Every move was on the page. You ain't sure, no, it'll never be. I don't wanna let myself down, myself down. I don't wanna let myself down, myself down. நாங்கள் அப்படியே பாம்பன்லேருந்து கிளம்பி அப்படியே ஆன் த வே போயிட்டே இருக்கிறோம். ஏன்னா அங்கேருந்து இப்போ நம்ம ராமேஸ்வரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரிட்டன் ஒரே ரூட்டு தான். ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வெயில் இல்லை. இப்போ மதியம் கரெக்டாக 2 மணி பக்கம் ஆகுது கேஸ். நாங்கள் வந்து ஈவினிங் தான் வந்து ரெசார்ட் புக் பண்ணியிருக்கோம் கன்னியாகுமரி சைடு. பாருங்கள் பிரிட்ஜு ஃபுல்லாக வந்து லேம்பு போட்டிருக்காங்க. வேறு லெவலில் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இது ஏதோ சென்னைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது இந்த பிரிட்ஜை பார்த்தா. ஏன்னா வந்து சீ சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வெயில் அடிக்கும். ஏன்னா சுற்றி வந்து உங்களுக்கு மரம் பில்டிங்ஸ்லாம் இல்லை, அதனால் வெயில் அதிகம் அடிக்கும். இப்போ பரவாயில்ல ஓரளவுக்கு. ஸோ கண்டிப்பாக கைஸ் கன்னியாகுமரியில் இருந்து எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறீங்கன்றது தெரில. நான் முடிஞ்சால் இங்கே ஏன்னா டீ பிரேக் எடுக்கும்போது உங்களுக்கு நான் என்னோடய ஸ்டோரியில் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ ராமேஸ்வரத்துலேயே நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிட்டேன் நான் இன்றைக்கி பார்க்குறதுக்கு. ஒருத்தருக்கு மட்டும் நம்ம ரோஷன் ப்ரோக்கு மட்டும்தான் டைம் கிடைச்சது இன்றைக்கி இங்கே வந்து நம்மளை நேரில் மீட் பண்ணி நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஸோ பட் 2-3 பேர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாங்க, ப்ரோ பார்க்க முடியுமா, மீட் பண்ண முடியுமான்ட்டு. டைம் வரவில்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக தூத்துக்குடி கைஸ். தூத்துக்குடி 130 கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பு. இடையில மேபி ஏன்னா டீ பிரேக் எடுத்துகிட்டு 4 லைன் ஹைவே போகிற வரை கொஞ்சம் மெதுவாக போகணும். ஏன்னா ஆடு மாடெல்லாம் இங்கே கொஞ்சம் ஜாஸ்தி. அப்படி இப்படின்ட்டு குறுக்க வரும். நம்ம ஆட்டு மாடெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஆடு மாடு இருந்த இடத்துல தான் நாம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு ரோடு எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் ஆடு மாடெல்லாம் குறை சொல்லவே கூடாது. என்றைக்கு நமக்கு 6 அறிவு இருக்குல்ல, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அறிவு இருக்குல்ல, அதனால் நாம் பார்த்துட்டு போய்க்கணும். ஃபுல்லாக வந்து அங்கங்கே கம்பெனி காலேஜ் அது இதுன்ட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லை. இந்த மாதிரி மொட்டைக்காட்டில் வந்து வேறு பில்டிங்ஸ் தான் கட்ட முடியும். இங்கே போய்ட்டு வெள்ளாமெல்லாம் பண்ண முடியாது. வெள்ளாமல் பண்ணுற அளவுக்கு மண்ணும் வந்து அந்தளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. நாங்கள் வந்து சரி ஹோட்டல் பக்கம் போவோம் அப்படின்ட்டு தேடிட்டு இருந்தோம். சரி கரும்பால் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். பட்டு கடை நமக்கு இந்த ஊரில் கடைலாம் எங்கே இருக்குன்னு தெரியாதுல்ல அப்படின்ட்டு கரெக்டாக சொல்லிகிட்டே வரேன். ஒரு பேக்கரியில் நிறுத்தினார் ப்ரோ இது மாதிரி இங்கே இப்போதைக்கு இங்கே ஒரு பேக்கரி இருக்குது ப்ரோ, லைட்டாக ஒரு ஜூஸ் சாப்பிட்டு கிளம்பலாம் ப்ரோ அப்படின்னாரு. சரி ப்ரோ அப்புறம் டீஹைட்ரேஷன் ஆயிரும் அப்படின்ட்டு ஒரு கடை தேடலான்ட்டு தானா அந்த கடையை தாண்டி இங்கே ஒரு கடை இருக்குது. நமக்கு ஏதோ நல்லது நடக்குது. அடாடாடாடா அண்ணனின் அருமையான கரும்பு கடை. 2 டம்ளர் அடிக்கிறோம், நேராக போகிறோம் கன்னியாகுமரிக்கு. ஓகே ஜூஸ் குடிச்சிட்டு திருப்பி விழா கண்டிப்பாக பண்ணுறேன். ஏன்னா தூத்துக்குடிக்கு ஒரு 52 கிலோமீட்டர் என்ன இருக்குது கைஸ். கிட்டத்தட்ட இந்த ஊர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பொட்டல் காடு தான். ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஃபுல்லாக பனைமரம், முள் மரம், வேளா மரம். இப்போ அப்படியே ஏதோ ஒரு ஊருக்குள்ளே வந்திருக்கேன். சாயல்குடியெலாம் தாண்டி வந்தாச்சு. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு வந்து 110 கிலோமீட்டர் என்னமோ இருக்குது இங்கேருந்து. அங்கே போகிற வழியில் வந்து காயல் ப்ரோ வந்து மீட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா. காயல் ப்ரோக்கு இப்போ தான் ஃபோன் பண்ணேன். ஸோ தூத்துக்குடி தாண்டிட்டு கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்ன தூத்துக்குடிக்கு 50 கிலோமீட்டர் இருக்குது மக்களே. ஸோ ஊரெல்லாம் அங்கங்கே ஃபங்க்ஷன் போல் பாட்டாக போடுதாங்க. ஸோ அதனால் அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கேன். நம்ம ப்ரோ நிஷாந்த் ப்ரோ வந்து முன்னாடியே அழுத்திட்டு போயிட்டாரு. நான் ஒரு டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேங்க. டிராஃபிக்கில் மாட்டினதுனால அவர் ஃபாலோ பண்ண முடியல. அவர் முன்னாடி எங்கேயோ ஒரு இடத்துல வாட்டர் பிரேக் எடுக்கிறேன் ப்ரோ, பின்னாடியே வந்து கனெக்ட் ஆகிக்கோங்க அப்படின்னாரு. இந்த ஊரில் ஆடு தான் ஏகப்பட்டது இருக்குப்பா. சாமி எங்கேருந்து வருதுன்னே தெரியல, சல்லு ஆடு வந்துடுது. ஸோ ஓகே மக்களே. ஆஹா இளநீ இருக்கே, இளநீ குடிக்கலாமா? வேணாம் ப்ரோ முன்னாடி நமக்காக வெயிட் பண்ணுவார், அங்கிட்டு போய் குடிச்சிக்குவோம். எங்கே வெயிட் பண்ணுறாருன்னு தெரியல. இன்னும் தூத்துக்குடிக்கு வந்து ஒரு 35 கிலோமீட்டர் இருக்குது. ஒரு சின்ன வாட்டர் பிரேக் எடுத்தோம். வெயில் போடுன்னு பார்த்தா வெயில் கம்மியாக இருக்குது. காற்று அடித்து தூள் கிளப்புதுங்க. இந்த காற்று அடித்தே டயர்டாக்கிரும் போல் ஆளை. ஏதோ நமக்கு ஓரளவுக்கு விண்ட்ஷீல்டு மேலாப்பில் இருக்கிறனால நமக்கு அந்தளவுக்கு டயர்ட்னஸ் தெரில. அவர் தான் பாவம் டக்கின் பண்ணி ஓட்டுறாரா, பொழந்து எடுக்குதுப்பா. ஸோ ஓகே எஸ், நாங்கள் நேராக போய்ட்டு தூத்துக்குடியில் சாப்பிட போகிறோம். அப்படி இல்லைன்னா காயல் ப்ரோக்கு ஃபோன் பண்ணி அவர் எங்கே இருக்காருன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணலான்னு இருக்கேன் கைஸ்.
ஓகே, இவர் நம்மளை முன்னாடி போக சொல்லிட்டாரு. அப்படியே நிறையா கட்டுவோம். கேஸ் ரெக்கார்டாகுதான். அங்கே பாருங்க அவர் பைக் எப்படி போகுது, காற்றுக்கு தள்ளுது. ஐயோ சாமி, தூத்துக்குடி வாழ் மக்களே, எப்படிலே வண்டி ஓட்டுறீங்க? டூ வீலரு பேய் காத்து அடிக்குது. அம்மா கைஸ், ஃபுல்லாக உப்பு தான் கைஸ் இங்கே தூத்துக்குடியில். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தூத்துக்குடியில் உப்பு தான் ஃபேமஸ்ஸு. இங்கே பாருங்க, அது வந்து எப்படி இருக்குது, ஐஸு ஸ்னோ மாதிரி இருக்கா, எல்லாம் உப்பு. உப்பு உப்பு உப்பு. அங்கெல்லாம் விண்டு மில் வச்சுருக்காங்க, தெரியுதா கைஸ்? காற்று அந்த அளவுக்கு அடிக்குது. எங்களால் வண்டி இப்படி நேராக ஓட்ட முடியல, அப்படி சாய்ச்ச மாதிரி ஓட்டிட்டு இருக்கிறோம். இன்னும் தூத்துக்குடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் இருக்கு. வண்டி சாயுது கைஸ். வேற மாதிரி ஃபுல்லாக உப்பு தான். உப்பு பாலிஷ் பண்ணுறது, கலர் பிரிக்கிறது, அந்த மாதிரி. இங்கே பாருங்க, எல்லாம் தண்ணியை காய வச்சு அதுலேருந்து உப்பு எடுக்கிறாங்க. ஸோ இது ஆல்ரெடி எல்லோரும் பார்த்தது தான். ஸோ இருந்தாலும் காமிக்கிறேன். நம்ம லாஸ்ட் டைம் வந்து பாண்டிச்சேரி போகும்போது கூட நான் போய் உப்பெல்லாம் எடுத்து பார்த்துருந்தேன். அந்த கிளிப்பு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். பாண்டிச்சேரி விளாக்ஸ்லாம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது கைஸ். அப்படியே ஸ்னோ மாதிரியே இருக்குது. பாப்போம், கூடிய சீக்கிரம் லடாக்கில் போயிட்டு ஸ்னோ எடுப்போம். ஓகே காய்ஸ், மதுரை பைபாஸ் வந்தாச்சு. 4 லைன் ஹைவே. இனி பாருங்கள், தூத்துக்குடிக்கு சிட்டா வந்துடும் பாருங்க இடம். ஸோ லைட்டாக மழை ட்ரிசல் ஆகுது கைஸ், சும்மா சொட்டு போடுது. எப்போ ஹெவியாக பிடிக்க போகுதுன்னு தெரியல. ஹெவியாக பிடிச்சுன்னா கோபுரோவில் கழட்டி வச்சுருவேன், ஃபோனை கழட்டி உள்ளே போடணும். பார்க்கலாம் கைஸ். இன்னும் வந்து கன்னியாகுமரிக்கு பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டருக்கு வேலை இருக்குது கைஸ். 110 120 கிலோமீட்டர் இருக்குது. ஒரு சின்ன வாட்டர் பிரேக் எடுக்கணும். ஏன்னா வந்து லைட்டாக டீஹைட்ரேட் ஆகுது. என்னது, யூசர் ஃப்ரீ கலெக்ஷன் பூத்தா, டோல்கேட்டு தான் இது. என்ன டோல்கேட்டு? டோல்கேட் ஒன்று இருக்குது கைஸ். வேறு லெவல் ட்ரிப்பு. ஸோ தூத்துக்குடிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 12 கிலோமீட்டர் கைஸ். 12 கிலோமீட்டர்ஸ். ஆஹா, மழை நல்லா ட்ரிசல் ஆகுது. என்ன டோல்கேட்டு பேரே போடல. மதுரை டோல்கேட்டா? மதுரை தூத்துக்குடி எக்ஸ்டென்ஷன் லிமிட்டெட் அப்படின்னு போட்டிருக்குது கைஸ். டோல்கேட் பேரெல்லாம் தெரில. யாரு சோழி முடிச்சிடாதப்பா. அடுத்து திருச்செந்தூர் ஸ்ட்ரைட்டு கைஸ். ஆஃப் ரோடு பண்ண விட்டாங்க. சேடலிங், வேறு வழியே இல்லை. பைபாஸ் ரோடு போட்டிருக்காங்க கைஸ். கிட்டத்தட்ட ஒரு 600 மீட்ரு அப்படியே சேடலிங் பொறுத்த வரையும் எப்போவுமே ஒரு 20-18 தான் போகணும். அதுக்கு மேலே போனீங்கன்னா இழுத்துட்ரும். பார்த்தீங்களா ஓலட்டும். அது சின்ன பைக்கு, பெரிய பைக்கிட்டு கிடையாது. பெரிய பைக்கில் இந்த மாதிரி கிராவல்ஸில் பார்த்து ஓட்டணும் கைஸ், இல்லைன்னா அதோட தான் கத்தம். ஸோ அவ்வளோதான் கைஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா 4 லைன் ஹைவே சல்லுன்னு போகுது. திருநெல்வேலிக்கு வந்து 50 கிலோமீட்ரு. தூத்துக்குடி அவ்வளோதான், இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தான் கைஸ். ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிளானில் வந்து ட்ரிப்பில் ஒரு பெரிய சேஞ்சு கைஸ். அந்த சைடு ஃபுல்லாக வந்து மழை வருகின்றது. அதனால் நாங்கள் வந்து இப்போ திருச்செந்தூர் போகிறத வந்து கேன்சல் பண்ண போகிறோம். ட்ரிப்பு பிளானில் சடன் சேஞ்ச். இப்போ திருப்பி வந்து திருநெல்வேலி போயிட்டு திருநெல்வேலி டு கன்னியாகுமரி போகலான்ட்டு பிளான். ப்ரோ அப்படியா? இங்கேருந்து திருநெல்வேலி எத்தனை கிலோமீட்ரு? 47. இப்போ திருநெல்வேலி மேலே போயிட்டு அங்கேருந்து அப்படியே அந்த பைபாஸில் கன்னியாகுமரி போகணும். ரைட்டு, ஓகே. இங்கேயே மழை தூர்ற மாதிரி இருக்குது. அங்கே போக அந்த பக்கம்லாம் எவ்வளோ மழை மேகம். மழையா? ஸோ அவ்வளோதான் வந்து இந்த ட்ரிப் வந்து லைட்டாக இந்த பக்கம் சொதப்பாக இருக்கிறது. பார்ப்போம். போலோவா? ஸோ ஒயிட் ஹார்ஸு எவ்வளோ அழுக்காயிட்டான் பாருங்கள். எவ்வளோ காக்காப்பி அது இதுன்னு அப்பி சை.
ஸோ கேஸ் ஒரு 2 மினிட்ஸு லைட்டாக ரெஸ்ட்டு, அதுக்கப்புறமேலே ஒயிட் ஹார்ஸை கண்டினியூ பண்ண வேண்டியதான். இதில் வந்து திருநெல்வேலி போயிட்டு பெட்ரோல் போட்டுக்கலாம், ஏன்னா திருநெல்வேலி போயிடும். அங்கே போய்ட்டு ஃபுல்லாக பெட்ரோல் போட்டுட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கன்னியாகுமரி போகலாம் கேஸ். ஆல்ரெடி கன்னியாகுமரியில் வந்து ரூம் சொல்லியாச்சு. அந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெசார்ட்டில் ஸ்விம்மிங் ஃபுல்லாக இருக்குது. வேறு லெவலில் கண்டென்ட் வரும். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு காலையிலக்குள்ளே உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து போட்டுருவோம். ஸோ மறக்காம பாருங்க, நேரம் அந்த ஸ்கூட்டிக்காரன் அடிச்சு தூக்கியிருப்பார். சர்ன்னு அவன் பாட்டுக்கு இருக்கனாட்டம் அப்படி போகிறேன் சொல்லுன்னு. ஐயோ சாமி. ஸோ ஓகே கேஸ், நம்ம அப்படியே வந்து அந்த கோலை வந்து கண்டினியூ பண்ணுவோம். அந்த சைடு மலை, அந்த சைடு மலை மேகம் பாருங்கள் வெளுத்த மாதிரி இருக்கா, இந்த பக்கம் கருகருன்னு இருக்குதா. ஸோ அதனால் இப்படி போய் நாங்கள் அப்படி கன்னியாகுமரி போகிறது தான் பிளானு. அது ஃபுல்லாக கோஸ்டல் ரூட்டு. டியூ டு ஹெவி ரெயின் திஸ் ரூட் இஸ் கேன்சல்டு. இந்த பக்கம் போகிறோம் கேஸ். ஸோ ஓகே கேஸ், திருப்பி அவங்க உள்ளே போய்ட்டு கண்டினியூ பண்ணுவோம். இந்த டைம் வந்து காயல் ப்ரோ வந்து மீட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் தான் காயல்பட்டினம் வரும். அங்கே போய் அவர் மீட் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே ஈவினிங் ஆயிரும். நாங்கள் அதுக்குள்ளே ரெசார்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்குள்ளே போய் ஆகணும். சில பல சுச்சுவேஷன்கள் மக்களே. ஸோ திருப்பி கண்டினியூ பண்ணுறேன் கேஸ். நம்ம இப்போ போயிட்டு போலோ பிரேக் எடுப்போம், போலோ பிரேக். ஓகே கேஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1555 15.10 லிட்டர் பெட்ரோல் போட்டிருக்குது மக்களே. நம்ம ஆள் எங்கிட்டு போனார்னே தெரில. விட்டா திருநெல்வேலியே போயிட்டாரா அதுவும் தெரியல. போகட்டும். குடி தண்ணீர் இருக்குது, கொஞ்சம் குடிப்போம். தண்ணி தாகமாக இருக்குது கைஸ். குடி சீக்கிரம் நம்ம இந்த பேனியர்ஸ்லாம் செட் பண்ணி ரெடி பண்ணிட்டு நமக்கு இந்த வாட்டர் பாட்டில் செட்டப்பு இதெல்லாம் ரெடி பண்ணணும். ஏன்னா தண்ணி தாக எடுக்குது. எப்பப்பப்பப்பா வேறு லெவல் ட்ரிப்பு கைஸ். ஆனால் என்ன இன்றைக்கி வந்து அந்த சைடு தான் போக முடியல. அப்படியே கோஸ்டல் ஏரியாவிலே திருச்செந்தூர் போயிட்டு அப்படியே இந்த பீச் எல்லாம் பார்த்துட்டு மணப்பாறை அதெல்லாம் பார்த்துட்டு வரலான்ட்டு ஒரு ஐடியா. பட் அங்கே பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக கருப்பாக இருக்குது, கரு மேகமாக இருக்குது. ஷெட், இதுதான் கைஸ் பிரச்சனையே. திருப்பி வந்து டேங்க் ஃபுல் பண்ணியிருக்குது 1555 ரூபாய்க்கு. அக்கௌண்ட்டில் 10,000 ரூபா தான் மக்களே இருக்குது. சரி, நான் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். இவர் வேறு எங்கே இருக்காருன்னு தெரில, இவரை தேடி கண்டுபிடிக்கணும் முதல்ல கைஸ். அப்படியே பெட்ரோல் போட்டாச்சு. அப்படியே வந்து ஏர் செக் பண்ணுறோம். ஏர் செக் பண்ணிட்டு பின்னாடி நான் அதை வந்துட்டேன். முன்னாடி கைஸ், எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைடு போயிட்டு இருக்கும்போது இடையில பெட்ரோல் போடுறீங்களா, அப்போ வந்து உங்களோட டயர் ப்ரெஷர் வந்து கரெக்டாக வந்து இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கோங்க கைஸ். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 டயர்லையுமே 3 பாயிண்ட் கம்மியாக தான் இருந்தது. ஸோ இதனால் நமக்கு என்னென்னா வண்டியோட என்ன சொல்கிறது டயர் தேய்மானம் கொஞ்சம் அதிகமாகும். அதுவும் இல்லாத நமக்கு வந்து இந்த வண்டி வெயிட்டான வண்டியாக, அதனால் பெட்ரோல் வந்து அதிகமாக குடிக்கும். ஏன்னா நம்ம போட்டு திருக்கிறோம்ல, ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து பெட்ரோல் அதிகமாக குடிக்கும். டயரில் வந்து ஏர் ப்ரெஷர் கரெக்டாக இருந்ததுன்னா வண்டி நீங்கள் லைட்டாக த்ராட்டல் கொடுத்தாலே அப்படியே லைனாக போயிட்டே இருக்கும். ஸோ அதை ஒன்று செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதாங்க நான் இப்போ செக் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டுருக்கேன். நீ அடுத்தது திருநெல்வேலி தான். நம்ம ப்ரோ முன்னாடி போயிட்டுருக்காராம்மா, ஏதோ அந்த பைபாஸில் போயிட்டு நிற்கிறேன் ப்ரோ அப்படின்னாரு. சரி முன்னாடி போங்க அப்படின்ட்டு நான் அப்படியே நின்று இந்த பாரத் பெட்ரோல் பங்கில் நின்று அப்படியே எல்லாம் செக் பண்ணியாச்சு. வண்டி பக்கா ஓகே. இது என்ன சத்யா குழு ஏசி ஆஃபரா? ஐஸ்கிரீம் கடையெல்லாம் இருக்குது. திருநெல்வேலிக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 28-3 அந்த மாதிரி இருக்குங்க கைஸ். பார்ப்போம். போயிட்டு இன்றைக்கி நைட்டு வந்து டேரெக்டாக ஸ்டே கைஸ் கன்னியாகுமரியில். நைட்டு ஆல்ட்டு அங்கே எங்கேயும் லோக்கலில் போவோமா என்னன்றது தெரியல. இதுக்கப்புறமேலே நாளைக்கு விடிஞ்ச உடனே ஸ்ட்ரெயிட்டாக வந்து வீட்டை பார்த்து போக வேண்டியதான். பார்க்கலாம் இன்னும் நம்ம ரைடு என்னெல்லாம் இடத்துக்கு போயிட்டு என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோன்ட்டு. பட்டு வேறு லெவலில் ரிலாக்ஸேஷனாக இருக்குது இந்த ரைடு. நமக்கு ஆகிட்டு இருக்குது. அந்த பக்கம் தான் ஏர்போர்ட்டு போல் ஒரு ஃப்ளைட் அப்படியே பறந்து மேலே போச்சு. நான் ரெக்கார்ட் பண்ணலான்னு பார்த்தா அப்போ தான் கரெக்டாக பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. திருநெல்வேலி அந்த மலை பாருங்கள், அந்த சைடு ஃபுல்லாக அதுதான் திருநெல்வேலி. கை வைக்கிறதுக்கு நல்லா இருக்குப்பா மிரரு. ஸோ கிட்டத்தட்ட நம்ம ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணி 766 கிலோமீட்டர் ஓட்டியாச்சு கைஸ். நாம் நேற்று ரைடு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து 766.5 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மொத்தமாக ஓடோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7812 கிலோமீட்டர் ஓடி இருக்குது கைஸ். 7000 கிலோமீட்டர் ஓட்டியாச்சு.
இந்த ரைடு முடிச்சு நான் வீட்டுக்கு போனால் 8000 கிலோமீட்டர் கம்ப்ளீட்டட். தக்கிட்ட தான் மாதத்துக்கு 2000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுறேன். வேறு மாதிரி கேஸ். இந்த டிஆர்கே வந்ததுலேருந்து நம்ம அப்படியே ட்ராவலிங் போயிட்டே இருக்குது. பிளான் பண்ணுவோம் அடுத்தடுத்த பிளான்ஸ் எப்படி போகுதுன்ட்டு. ஆடியோ கிளாரிட்டி மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு லைட்டாக தொண்டை கட்டுது அந்த பெட்ரோல் பங்கு தண்ணி குடிச்சதுனால. கூடி சீக்கிரம் இதுக்கு கிராஷ் கார்டெலாம் போட்டுட்டு சைடில் 2 வாட்டர் பாட்டில் வைக்கணும் கைஸ். ஏன்னா வந்து இப்படியே எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு வேறு ஊர் தண்ணி ஊற்றி சாப்பிட்டோம்னா தொண்டை ஸ்பாயில் ஆயிரும். அதனால் இதை பார்த்துக்கோங்க. ஓகே கேஸ், நான் திருநெல்வேலி போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டிடும். அதுக்கப்புறம் vlog எடுக்கணுன்றது தெரியல. பார்க்கலாம் கேஸ். எனிவே அப்படியே ரைடை கண்டினியூ பண்ணுவோம்.